ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லலாம். ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு தாங்க நம்ம போக போகிறோம். மாட்டு சந்தைக்கு நம்ம வண்டியில் மாடு ஏற்றின்னு தான் நம்ம சந்தைக்கு போக போகிறோம். இப்போ டைம் வந்து விடிய காலையில் 4:15 4:20 இருக்குங்க. இப்போ தான் நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ ஏன்னா இப்போ மாடு ஏற்றினா அங்கே போனீங்கன்னா தான் அங்கே சீக்கிரம் சேல் பண்ணிட்டு வரதுக்கு முடியும். நம்ம அங்கே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம், மாடு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான டிங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடைசியாக ஒரு இடத்துல மாடு ஏற்றின்னு கிளம்ப போகிறோம். கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் கிளைமேட் வேறு லெவலாக இருக்குதுங்க. பாருங்கள், செம்ம கிளைமேட்டுங்க. பனிமூட்டமாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஏற்கனவே 3 மாடு ஏற்றியாச்சு. இப்போ சின்ன ஒரு கண்டுபிடி மட்டும் தான் ஏற்றிட்டு வந்து சீக்கிரமாக கிளம்பணும். சந்தைக்கு போனனாலே லேட் ஆகிடுது. நான் 4 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்தேன். ஆனால் இப்போ டைம் வந்து 7:30 ஆகிடுச்சு. டைம் ஆகிடுச்சு. நம்ம வர்ற வழியில் கிளைமேட் வேறு லெவலாக இருந்துச்சு. நான் அதுவும் வீடியோ பிடிச்சி இந்த வீடியோக்கு முன்னாடி வர வீடியோவில் போட்டிருப்பேன். அதுவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம போய் மாட்டு சந்தைக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் நண்பா மாட்டு சந்தையோட என்ட்ரன்ஸு. நம்ம அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே டாடா ஏசி லைனாக நிற்குதில்ல, அங்கே தான் நாம்ளும் மாடு இறங்கணும். இறக்கிட்டு இப்போ தான் போயின்னு இருக்கோம். வந்து பார்க்கிங் பார்த்துட்டு போயின்னு இருக்கோம். நம்ம மாட்டு சந்தை என்ட்ரிக்கு வந்தாச்சு. தான் மாட்டு சந்தை. இப்படிதான் நிப்பாட்டி மாடு இறக்குறது. இங்க என்னென்ன கடை இருக்குதுன்னு பார்க்கலாம். மாடுக்கு ஏதாவது கவுரவம் இங்கே வரலாம். இதெல்லாம் செல்லாகி வண்டியில் ஏற்ற போகிற மாடுங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஆந்திரா, கேரளாவில் இருந்தெல்லாம் இங்கே வந்து மாடு ஏற்றின்னு போவாங்க, வாங்கிட்டு போவாங்க. இப்போ கோவிட் சுச்சுவேஷனால் அவங்கெல்லாம் யாரும் வர்றதில்ல. இங்கே வந்து ஈச்சர் வண்டி எல்லாத்துலேயும் டாரஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஏற்றின்னு போவாங்க.
ஓகே நண்பா, எல்லோரும் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டிங்குன்னு கிளிக் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.